வெல்கம் டு Salice Exim யூடியூப் சேனல். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு 100 லிட்டர்ஸ் சோலார் வாட்டர் ஹீட்டர் வீனஸ் உடைய கம்பெனியுடைய ப்ராடக்டை நாங்கள் வந்து அதை வந்து மாடம்பாக்கன்ற இடத்துல டெலிவரி பண்ணி இன்ஸ்டால் பண்ணோம். இங்கே வந்து டேங்க் ஹைட்டு கம்மி, அந்த எல்லோ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதான் டேங்க்கு, அதான் அவங்களுடைய மெயின் டேங்க்கு. பட் டேங்க் ஹைட்டு கம்மி. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லி மேலே ஹைட் ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம். உடனே ஒரு பிளாக் கலர் டேங்க்கு, அந்த பார்த்தீங்களா மேலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த பிளாக் கலர் டேங்க், அந்த டேங்க்கை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ப்ளம்பிங்கும் பண்ணிவிட்டு சோலார் ஆர்டர் கொடுத்த உடனே நாங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஆஸ் இட் இஸ் அந்த மாதிரி அந்த பிளாக் கலர் டேங்க்லேருந்து இன்லெட் எடுத்து கொண்டு வந்து இன்லெட் கொடுத்துட்டு, பார்த்திங்கன்னா அந்த ஸ்லாண்டிங்காக பைப் வருது பார்த்திங்களா, அதான் இன்லெட் கொடுத்துட்டோம். ஸோ இன்லெட் கொடுத்துட்டு அப்புறம் ரெடி பண்ணி எல்லாம் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. சோலார் வாட்டர் ஹீட்டர் வந்து யூசஸ் என்னென்னா, நம்ம வந்து இப்போ 4 பேர் இந்த கெப்பாசிட்டி வந்து 4 பேர் இருக்க வீட்டுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம். நம்ம எலக்ட்ரிக் பில்லு பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து ஒரு 16,000 சேவ் பண்ணலாம், 16,000 ருபீஸ் சேவ் பண்ணலாம். போட்ட காசை வந்து நம்ம 2 வருஷத்தில் நம்ம எடுத்துடலாம். 3rd இயர்லேருந்து நம்மளுக்கு ஹாட் வாட்டர் வந்து ஃப்ரீயாக தான் கிடைக்கும். ஸோ அதுதான் என்னுடைய சோலாருடைய இது. ஸோ இது வந்து இடிசி எவாக்குவேட்டட் டியூப் கலெக்டர் மாடல்னு சொல்லுவாங்க. எவாக்குவேட்டட் டியூப் கலெக்டர் மாடல். இது வந்து போரோசிலிகேட் கிளாஸ் டியூப். இது எல்லாமே ஒரு இண்டிவிஜுவல் டியூப்பு, ஒவ்வொரு டியூப்பு, அதில் 10 டியூப் இருக்கும். 10 டியூப் மாடல். டயா வந்து பார்த்திங்கன்னா டியூபோடைய டயா வந்து 58 டயா இருக்கும். லென்த்துடைய டியூப் லென்த்து பார்த்திங்கன்னா 800 mm இருக்கும். 1800 mm. ஸோ இதுதான் என்னுடைய இது. இந்த பார்த்திங்கன்னா டேங்க் காமிக்கிறோம். அந்த பிளாக் கலர் டேங்க்லேருந்து தண்ணி வந்து ஃபில் ஆகிருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு டேங்க் ஹைட்டு பார்த்துங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம கெய்ஸ் எல்லாம் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சுவிட்சை போட்டு வெயிட் பண்ணி ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் கழித்து வரும் தண்ணி. அதுக்கப்புறம் வந்து நம்ம 2 பேர் குளித்த பிறகு திருப்பி கிடைக்காது. அதுதான் இதனால். பட் இதில் கிடைக்கும். ஸோ எங்களை கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ. பாருங்கள்.